வெல்கம் டு பிரதி பேபிஸ் வேர்ல்ட். இன்றைக்கி நம்ம சேனலில் குழந்தைக்கு இருக்க கோல்டு காஃபை ஒரே நாளில் சரி செய்யக்கூடிய ஒரு மேஜிக்கல் ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற லேட்டஸ்ட்டு வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். ஸோ தட் நீங்கள் வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். குழந்தைக்கு சளி இருமல் இருந்தால் அவங்க ஆக்டிவாக இருக்கவே மாட்டாங்க. சரியாக சாப்பிடாமல் தூங்காமல் விளையாடாமல் அழுதுகிட்டே இருப்பாங்க. நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்க ஹோம் ரெமெடியை உங்கள் குழந்தைக்கு கொடுத்து பாருங்கள். அவங்களுக்கு இருக்க சளி இருமல் ஒரே நாளில் காணாமல் போயிடும். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் மெயினாக இந்த ஹோம் ரெமெடியை நம்ம எப்போ கொடுக்கணுன்னா, இப்போ இன்றைக்கி தான் நம்ம குழந்தைக்கு சளி ஸ்டார்ட் ஆகுது நம்ம நோட்டீஸ் பண்ணுவோம் இல்லையா? அதாவது அந்த சளி ஸ்டார்ட் ஆகிற டே 1 அன்றைக்கே இந்த ஹோம் ரெமெடியை மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் கொடுங்க. ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஒரே நாளில் சளி இருந்த இடமே தெரியாமல் போயிடும். ஸோ குழந்தைக்கு இருக்க சளி இருமலை சரி செய்ய நம்ம இன்றைக்கி 2 இன்க்ரீடியண்ட் யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் இன்க்ரீடியண்ட் கற்பூரவள்ளி இலை. இதை ஓமவல்லி இலைன்னு சொல்லுவாங்க. இந்த கற்பூரவள்ளி இலை குழந்தைக்கு இருக்க சளி இருமலை சரி செய்ய ரொம்பவே ஹெல்ப் பண்ணணும். ஸோ இந்த இலையில் ஒரு 3 இலை எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இந்த ஹோம் ரெமெடிக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது துளசி. துளசி இலையும் கற்பூரவள்ளி இலை மாதிரி தான் குழந்தைக்கு சளி இருமல் வராமல் தடுக்கும். ஆல்ரெடி குழந்தைக்கு சளி இருமல் இருந்துச்சுன்னா கூட அதை ஒரே நாளில் சரி செய்கிற தன்மை இந்த துளசி இலையில் இருக்குது. இதில் ஒரு 4 இலையை எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த கற்பூரவள்ளி இலை, இந்த துளசி இலை இது ரெண்டையும் நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பேனில் 1 டம்ளர் தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியில் இந்த கற்பூரவள்ளி இலையும் துளசி இலையும் சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு அதை நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதித்ததும் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 10 to 15 மினிட்ஸ் இருக்கட்டும். அப்போ தான் இந்த இலையில் இருக்க மருத்துவ குணங்கள்லாம் அந்த தண்ணியில் நல்லா சாரும். 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் அந்த தண்ணியை வடிகட்டி குழந்தைக்கு வெது வெதுன்னு குடிக்க கொடுங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த ஹோம் ரெமெடியை குழந்தைக்கு மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் கொடுங்க. குழந்தை எந்திரிச்சதும் ஃபஸ்ட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு எம்டி ஸ்டொமக்கில் இந்த தண்ணியை வெது வெதுன்னு குடிக்க கொடுங்க. 6 மந்த் கம்ப்ளீட்டான எல்லா பேபிஸ்க்கும் இந்த தண்ணியை கொடுக்கலாம். பிலோ 6 மந்த் பேபிஸ்க்கு நீங்கள் இந்த ஹோம் ரெமெடி யூஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் வளர்ந்த பெரிய குழந்தையாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் இந்த இலையை அப்படியே மென்று சாப்பிடவும் கொடுக்கலாம். ஸோ மார்னிங் எழுந்து ப்ரஷ் பண்ண உடனே எம்டி ஸ்டொமக்கில் அவங்களுக்கு இந்த இலைகளை மென்று சாப்பிட கொடுங்க. இது குழந்தைக்கு எவ்வளோ அளவு கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, துளசி கற்பூரவள்ளி தண்ணி தான். ஸோ உங்கள் குழந்தை எவ்வளோ குடிக்கிறாங்களோ அவ்வளோ அளவு கொடுக்கலாம். பட் 6 to 12 மந்த்ஸ் இருக்க பேபிஸ்க்கு மட்டும் ஒரு சங்கு அளவு கொடுத்தாலே போதும். ஸோ இந்த ஹோம் ரெமெடியை உங்கள் குழந்தைக்கு சளி ஸ்டார்ட் ஆகிற அந்த டே 1 அன்றைக்கே கொடுங்க. சளி இருமல் ஒரே நாளில் சரியாயிடும். ஸோ நீங்களும் இந்த ஹோம் ரெமெடியை உங்கள் குழந்தைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இன்னும் இது போல் நிறைய பேபி ஃபுட் அண்ட் பேபி கேர் டிப்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.